வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு எளிய மருத்துவ குறிப்பு, மூக்கடைப்பு, ஜலதோஷம் ஏற்படும், அதே மாதிரி மூச்சு திணறல் ஏற்படும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அதிகமான மூச்சு சுவாச பிரச்சனை நிறையா இருக்கும். இது சின்ன பசங்களுக்கும் ஆகும். நம்ம பதிவில் ஒருத்தர் கேட்டிருக்காங்க, குழந்தைக்கு 1 வயசு ஆகுது, அந்த குழந்தைக்கு அடிக்கடி மூச்சு திணறல் ஏற்படுதுன்ட்டு. இந்த சிறு குழந்தைங்களுக்கு ஈரம் கொஞ்சம் ஆனாலே ஆகாதுங்க. ஈரம் என்ன, குளிர்ச்சி காற்று அடித்தாலும் இந்த பசங்களுக்கு ஆகாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா சளி நிறையா, நெஞ்சு பகுதியில் சளி நிறையா சேரும். இந்த சின்ன விஷயம் இது என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது, ஓமம், இது சின்ன பசங்க இருக்கிறவங்க வீட்டில எல்லாம் கண்டிப்பாக ஓமம் ஒரு 1/4 கிலோ கூட வாங்கி வச்சுக்கலாம், நம்பினீங்க. இந்த ஓமத்தில் அவ்வளோ வேலை உண்டு. ஒரு கைப்பிடி அளவுக்கு, ஒரு 100 கிராம் அளவுக்கு கடாயில் போட்டு லேசாக பொன் வறுவலாக வதக்கிட்டு ஒத்தடம் கொடுங்க. ஒத்தடம் கொடுக்குறது பெரியவங்கன்னா டைரெக்டாக கொடுக்கலாம். சின்ன பசங்களுக்கெல்லாம், 1 வயசு குழந்தை பசங்களுக்கெல்லாம் மெலிசாக ஒரு துணி ஒன்று மார்பில் போட்டு அந்த நெஞ்சு பகுதியில் லேசாக ஒத்தடம் வச்சு வைங்க. அதே மாதிரி முதுகு பகுதியிலையும் இந்த ஈரம் கவ்விட்டு இருக்கும், அதுக்கும் ஒத்தடம் வைக்கலாம். தலைப்புறம் பார்த்திங்கன்னா நெத்திக்கு பின்புறம், தலைக்கு பின்புறம், இந்த மாதிரி இடத்துலலாம் டைரெக்டாக கொடுக்கக்கூடாது. சின்ன பசங்களுக்கு ஒரு துணி போட்டு ஒத்தடம் வைக்கணும். இந்த ஓமம் காட்டன் துணியில் போட்டுங்க, வறுத்தெடுத்து ஓமம் வறுத்துட்டு ஒத்தடம் வச்சுக்கினா வரும்போது கண்டிப்பாக மூச்சு அடைப்பு, இந்த மூச்சு திணறல், மூக்கில் ஜலதோஷம், இதெல்லாம் அப்போவே ஃப்ரீ ஆகிடும். இது எப்போ செய்யலாம் அப்படின்னா, டெய்லியெல்லாம் செய்யக்கூட தேவையில்லை. நம்ம பசங்களை இட்டுன்னு வெளியே போயிட்டு வருவோம், காற்று சில்லுன்னு அடிக்கும், நம்மளுக்கே ஆகாது. ஒரு சில நேரத்தில் காற்றுல ட்ரைனிங்கோ எதுனாவது ஒரு வாக்கிங் போயிட்டு வந்தாவே அந்த காற்று நமக்கு தாறுமாறாக வேலை செஞ்சிடும். உடனே தலைவலிக்கும், ஒரு சிலருக்கு ஒன்றுமே ஆகாது. அந்த மாதிரி நிறையா விஷயம் இருக்குது. இந்த பச்சளம் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த பதிவில் கேட்டிருக்கீங்க, என்னுடைய மனமான நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது ஒரு எளிய வைத்திய முறை தான், இது செய்யலாம். அதே நேரத்தில் பசங்களுக்கு அதிகமாக எண்ணெய் ஸ்நானம் பண்ணாதீங்க. எண்ணெய் ஸ்நானம் இப்படி இருக்கிற பசங்களுக்கு மூச்சு திணறல் இருந்தால் எண்ணெய் ஸ்நானம் பண்ணும்போது நிறைய மூச்சு திணறல் எடுக்கும், ஈரம் கவ்வி போயிடும். இதெல்லாம் பார்த்துங்க. தேன், இது ஒரிஜினல் தேனுங்க. இந்த ஒரிஜினல் தேன் காலையில் 2 சொட்டு பசங்களுக்கு, 6 மாதம் குழந்தைல கூட வைக்கலாம். அதே மாதிரி 3 மாதம் குழந்தை இருந்தாலும் 2 சொட்டு தேன், இந்த தேன் மட்டும் நீங்கள் நாக்கில் வச்சு விட்டிங்கன்னா இந்த பசங்களுக்கு நெஞ்சு பகுதியில் ஏறக்கூடிய சளி எல்லாம், அடைப்புங்கள்லாம் மிக அற்புதமாக கரைச்சி எடுத்துக்கிட்டு எச்சிலாக உள்ளே போயிடும். அந்த எச்சில் மலை வழியாக போயிட்டு வெளியே போயிடும். அந்த மாதிரி இருக்கும். இந்த தேன் பார்த்திங்கன்னா மிக பக்காவாக இருக்கணும், ஒரிஜினல் தேனாக. இந்த தேன் மட்டும் நல்லா அப்பட்டமான தேன் இருந்தால் மிக விசேஷமாக வேலை செய்யும். காலையில் ஒரு முறை 2 சொட்டு, இரவில் 2 சொட்டு நாக்கில் வச்சா போதுமான அளவு. இதுவே அற்புதமாக வேலை செய்யும். இந்த முறையை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பரிபூர்ணமாக குணம் காணலாம். நன்றி, வணக்கம். இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணவும், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.